சொந்த சகோதரனுக்குள்ள சொத்தை பங்கு வச்சு கொடுக்க போக்கில்ல, கோயிலுக்கு போறான் பைபிள் எடுத்துட்டு. மானம் கெட்ட தெய்வீகம் என்ன? காண்கிற சகோதரனிடத்தில் அன்பாயிராதவன் காணாத தெய்வத்தோடு அன்பாயிருப்பது எப்படி? நம்ம தெய்வத்துக்கு வேண்டி தீயா நிக்கிற பலரும் தெய்வ சாயலில் படைத்த மனுஷனை வேதனைப்படுத்தி விட்டு உன்னுடைய தெய்வத்தை நிரூபிப்பது முட்டாள்தனம். தெரியுமா உனக்கு? பக்கத்து வீட்டுல கிடக்கிற என் சொந்த சகோதரன் குடும்பம் பட்டினி கிடக்கிறான். நான் கொண்டு பேங்க்ல டெபாசிட் பண்ணுவேன். விளங்குவியாரா நீ? வெள்ள துணி போட்டது கொண்டோ, என்ன போல மீசை எடுத்தது கொண்டோ, நீ ஜிப்பா போட்டதுனால விளங்க போற காரியம் இல்லை. நீ உன் சுபாவம் மாறினா தப்பு. கூட்டு சகோதரனை வேதனை வச்சுட்டு உன் தெய்வத்தை தெய்வம் நிரூபிக்கணுமா? ஏன் இந்த தெய்வத்தை நான் பிரசங்கிக்க தெரியுமா? அவரை சிநேகிக்கிறது போல என்ன உன்னை சிநேகிக்க சொன்னதுனாலே. தெய்வத்தை ஒருத்தன் சிநேகிப்பான், தன்னோடு வாழ்கிறவன் அவனால சிநேகிக்க முடியும்.